வணக்கம். இப்ப நாம பார்க்க போற தினமொரு மருத்துவ குறிப்பு என்னன்னா, வறட்டு இருமல். சளி இல்லாம கூட சில நேரங்கள்ல இரவு முழுவதும் வறட்டு இருமல் இருக்கும். அப்படி இருந்தா என்ன செய்யறது? எந்த விதமான மருந்துக்குமே அது கட்டுப்படல. ஒரு எளிய வைத்தியம் தேவை அப்படின்னு சொல்லி நாம கேட்டிருக்காங்க. அதுக்கான ஒரு எளிய வைத்தியம் என்னன்னா, கடுகு. நம்ம சமையல் அறையில இருக்கக்கூடிய கடுக 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து எண்ணெய் விடாம வாணலியில விட்டு அதை வறுத்து அதை நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அதுல இருந்து ஒரு 3 மிளகளவு எடுத்து கையில வச்சுக்கிட்டு தேவையான அளவு தேன் விட்டு குழைச்சி அந்த கடுகை நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வெந்நீர் பருகுனோம்னா நிச்சயமா இந்த வறட்டு இருமல் கட்டுப்படும். அப்படி தூக்கம் வராம வறட்டு இருமலால அவதிப்படக்கூடியவங்க உறங்கும் போது தலைக்கு கூடுதலா ஒரு தலையணையை பயன்படுத்துங்க. இப்படி பயன்படுத்தி பாருங்க. 2 வேளை மருந்திலேயே வறட்டு இருமல் கண்டிப்பா கட்டுப்படும். நன்றி, வணக்கம்.